Illam viewers-க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷோல ரிவ்யூ பண்ண போறது சவுத் ஃபேசிங் பார்த்து அமைஞ்சிருக்கிற ஒரு செமி ஃபர்னிஷ்ட் 3BHK ஹோமோட ரிவ்யூ. வீடோட பிளான் டீடைல்ஸ் அண்ட் ஸ்பெஷாலிட்டியான விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா இந்த வீடு மொத்தமா 4 சென்ட் லேண்ட் ஏரியாவுல அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே சேர்த்து 2000 ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. வீட்டோட எக்ஸ்டீரியர் டிசைன் பாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வீட்டுக்குள்ள டிவி யூனிட், வார்ட்ரோப், மாடுலர் கிச்சன், ஃபால் சீலிங்ட்டு அழகான இன்டீரியர் ஒர்க் பிளான் பண்ணிருக்காங்க. டிவி யூனிட் வார்ட்ரோப்புக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே ஃபால் சீலிங்க்கு கலர் காம்பினேஷன் சூஸ் பண்ணிருக்கிறது இந்த வீட்டோட ஹைலைட்டா அமைஞ்சிருக்கு. வீட்டை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே ஷோக்குள்ள போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம பாக்குற இந்த வீடு 36க்கு 42 பிளாட் டைமென்ஷன்ல சவுத் ஃபேசிங் பார்த்து அமைச்சிருக்கேன். வீட்டோட ஃப்ரண்ட் தீம் கண்டெம்பரரி மாடல்ல கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்பாட் லைட் யூஸ் பண்ணி ரெடி பண்ணிருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் காமனா கார் பார்க்கிங் டைல்ஸ் யூஸ் பண்ணி ரோட் ஃபெசிலிட்டி பண்ணிருக்காங்க. காம்பவுண்ட் வால்ல EB மீட்டர் செட்டப் பண்றதுக்கான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. கேட் GA மெட்டீரியல்ல வுடன் ப்ரௌன் பிளாக் கலர் காம்பினேஷன்ல ரெடி பண்ணிருக்காங்க. மெயின் கேட்டை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது 12க்கு 18 சைஸ்ல கார் பார்க்கிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. அப் அண்ட் டவுன் லைட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. வீட்டை சுத்தி செட் பேக் ஏரியா அமைச்சு காம்பவுண்ட் வால் கட்டி தந்திருக்காங்க. ஃப்ளோருக்கு பேட்டர்ன் டிசைன் டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. LED ஸ்பாட்ஸ் லைட்டோட சிம்பிளா சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த வீடு காலம் ஸ்ட்ரக்சர்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. செட் பேக் ஏரியாவுல வாட்டர் ஃபெசிலிட்டிக்காண்டி பைப் லைன் அமைச்சு தந்திருக்காங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கிற டோர்ஸ், விண்டோஸ் எல்லாமே டீக்வுட்லயும் மலேசியன் வெங்கையிலையும் செஞ்சிருக்காங்க. மெயின் டோரை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது 16க்கு 20 சைஸ்ல அமைஞ்சிருக்கிற ஸ்பேசியஸான லிவிங் ரூமை பாக்குறோம். ஃப்ளோருக்கு ஆஃப் ஒயிட் வெட்டிஃபை டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங் காண்டி வுடன் விண்டோ யூஸ் பண்ணிருக்காங்க. மல்டிமீடியா டிவி யூனிட் yellow அண்ட் கிரே கலர் காம்பினேஷன்ல MDF ஷீட் யூஸ் பண்ணி ஷோ பீஸ் கேபினெட்டோட ரெடி பண்ணிருக்காங்க. ஹாலுக்கு ஆரஞ்சு கிரே கலர் காம்பினேஷன்ல ஸ்பாட் லைட், ஸ்ட்ரிப் லைட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்குவாட் டைப்ல ஃபால் சீலிங் ஒர்க் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்ததா 12க்கு 14 சைஸ்ல டைனிங் அமைஞ்சிருக்கு. கார்னர்ல வாஷிங் ஏரியாவை பிளான் பண்ணி வாஷிங் யூனிட் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. ஸ்டேர்கேஸ் பாட்டம்ல இன்வெர்டர் செட்டப் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வென்டிலேஷனுக்காண்டி 2 பேனல் விண்டோ யூஸ் பண்ணிருக்காங்க. வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கிற கிச்சனை மாடுலர் கிச்சனா செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன்ல வீட்டோட எக்ஸிட் டோர் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட சைஸ் 10க்கு 12. கிச்சனோட டேபிள் டாப் பிளாக் கேலக்ஸி கிரானைட்ல ரெடி பண்ணி ஆரஞ்சு அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனோட ஸ்டோரேஜுக்கு டார்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல MDF ஷீட் யூஸ் பண்ணி கேபினெட் ஃபெசிலிட்டியும் ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல கிளாஸி லுக்ல வார்ட்ரோப்பும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வீட்டோட காமன் பாத்ரூம் 5க்கு 8ங்கிற அளவுல வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ரெடி பண்ணிருக்காங்க. பாத்ரூம்குள்ள வெஸ்டர்ன் க்ளோசெட், வாஷிங் யூனிட், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், ஷவர்லாம் ப்ரொவைட் பண்ணி டார்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. வென்டிலேஷனுக்கு வுடன் விண்டோஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. பெட்ரூம்க்கு கிரே அண்ட் yellow கலர் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி கொடுத்திருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு yellow, ஒயிட், பிளாக் கலர் காம்பினேஷன்ல வார்ட்ரோப்பும் அப்பர் கேபினெட் செட்டப் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸ்டார் டிசைன்ல yellow அண்ட் கிரே கலர் காம்பினேஷன்ல ஸ்பாட் லைட், ஸ்ட்ரிப் லைட் யூஸ் பண்ணி சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 13க்கு 13.
டைனிங்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கான ஸ்டேர்கேஸ் அமைச்சிருக்கேன். ஸ்டேர்கேஸோட ஸ்டெப்ஸ் டார்க் அண்ட் மைல்ட் கலர் காம்பினேஷன்லயும் ஹேண்ட் ரெயில் டீ குட் எஸ்எஸ் மெட்டீரியல் காம்பினேஷன்லயும் ரெடி பண்ணிருக்காங்க. வால்க்கு சீப்ரா லைன் டிசைன் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 பெட்ரூமுக்கும் காமனா 5x20 சைஸ்ல பேசேஜ் ஏரியா அமைச்சிருக்கேன். ஸ்டேர்கேஸ் பக்கத்துல எக்ஸிட் டோர் அமைச்சிருக்கேன். 2 பெட்ரூம் வர்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட பிளான் அமைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூமுக்கு கிரே yellow black கலர் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி கொடுத்திருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 13x13. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு வுடன் ரோன் black கலர் காம்பினேஷன்ல வார்ட்ரோபும் அப்பர் கேபினெட் செட்டப் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ரவுண்ட் ஷேப்ல ஸ்ட்ரிப் லைட் ஸ்பாட்ஸ் லைட் யூஸ் பண்ணி அழகான ஃபால் சீலிங் ஒர்க் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பெட்ரூமோட பாத்ரூம் 5x8 அளவுல வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ரெடி பண்ணிருக்காங்க. பாத்ரூம்குள்ள வாஷிங் யூனிட், ஷவர், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், வெஸ்டர்ன் க்ளோசெட்லாம் ப்ரொவைட் பண்ணி டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட நார்த் ஈஸ்ட் கார்னர்ல காம்பாக்டான கிட்ஸ் பெட்ரூமை செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 12x12. பெட்ரூமோட ஸ்டோரேஜுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல வார்ட்ரோப் ரெடி பண்ணிருக்காங்க. பெட்ரூமுக்கு கிரே பிளாக் கிரீன் கலர் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி கொடுத்திருக்காங்க. அப்பர் கேபினெட் செட்டப் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸ்பாட் லைட் ஸ்ட்ரிப் லைட்ஸோட கிரீன் அண்ட் கிரே கலர் காம்பினேஷன்ல அழகான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூமோட பாத்ரூம் 12x5 அளவுல வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ரெடி பண்ணிருக்காங்க. பாத்ரூம்குள்ள வாஷிங் யூனிட், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், ஷவர், வெஸ்டர்ன் க்ளோசெட்லாம் ப்ரொவைட் பண்ணி டார்க் அண்ட் மைல்ட் கலர் காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபேசிங் பார்த்து பால்கனி அமைச்சிருக்கேன். பால்கனியோட செக்யூரிட்டி கில் எஸ்எஸ் மெட்டீரியல் டிசைன் கிளாஸ் காம்பினேஷன்ல ரெடி பண்ணியிருக்காங்க. பால்கனியோட சைஸ் 16x14. பால்கனிக்கு எல்இடி ஸ்பாட்ஸ் லைட்டோட சிம்பிளா சீலிங் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட நார்த் வெஸ்ட் கார்னர்ல ஓப்பன் டெரஸ் 10x12 அளவுல அமைச்சிருக்கேன். ஃப்ளோருக்கு பேட்டர்ன் டிசைன் டைல்ஸ் ஒர்க் பண்ணி தந்திருக்காங்க. வாஷிங் மிஷின் செட்டப் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்க டெரஸ் போறதுக்கான ஸ்டேர்கேஸ் GA மெட்டீரியல்ல ரெடி பண்ணி தந்திருக்காங்க. டெரஸுக்கு லைட்டிங் ஃபெசிலிட்டியும் பண்ணி தந்திருக்காங்க. டெரஸோட சைஸ் 32x38. வீடோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காண்டி 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில சிண்டெக்ஸ் டேங்க் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு நாகர்கோவில் பக்கத்துல பருத்திவிளைங்கிற ஏரியாவில் லொகேட் ஆகி இருக்கு. வீட்டோட பிரைஸ் டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல அவைலபிளா இருக்கு.